Hey guys, welcome back to my channel. நீங்க இப்பதான் first time என்ன பார்க்கறீங்கன்னா நான் உங்க ஜிமிக்கிப்பொன்னு பிரியா. மறக்காம என்னோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல fridge வாங்க போறோம். Yes, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு ஒரு fridge வாங்க போறோம். So என்னோட பழைய fridge நான் மாத்த போறேன். ஆனா புது fridge என்ன வாங்குறதுன்னு சுத்தமா ஐடியாவே கிடையாது. So இப்போ என்ன பண்ணலாம், எப்படி போய் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நம்மளோட ரெக்குவயர்மெண்ட் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு இன்னைக்கு போய் நம்ம ஃப்ரிட்ஜ் செலக்ட் பண்ணலாம். அது எப்படியெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ வெயிட் பண்ண வேணாம், வாங்க ஷாப்பிங்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெக்குவயர்மெண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். என்னோட ரெக்குவயர்மெண்ட் வந்து கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும்னு பார்க்குறேன். ஸோ ஒரு 280 to 320 லிட்டர்ஸ்க்குள்ளே நான் ஒரு ஃப்ரிட்ஜ் பார்க்குறேன். செகண்ட் ரெக்குவயர்மெண்ட் டபுள் டோர் ஃப்ரிட்ஜாக போயிடலாம், ஃப்ராஸ்ட் ஃப்ரீயாக போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஃப்ராஸ்டிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால ஃப்ராஸ்ட் ஃப்ரீயாக போயிடலாம் அப்படின்ட்டு இந்த ரெண்டு ரெக்குவயர்மெண்ட் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெக்குவயர்மெண்ட் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜ் பார்க்க போகலாம். ஸோ இதை நாங்கள் பார்க்குறதுக்காக 5 ஷோரூம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். டக்குன்னு போய் ஒரு கடையில் பார்த்து வாங்காமல் கொஞ்சம் ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பெஸ்ட்டாக எங்கே கிடைக்குதோ அது வாங்கலான்ட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து ரிலையன்ஸ் தான் எங்கள் கிட்ட இருக்குது. அதுவும் இல்லாமல் அங்கே டிஸ்பிளேல வந்து நிறையா பீசஸ் வச்சுருப்பாங்க. இப்போ நான் போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா சுத்தமாக எந்த பிராண்ட் எந்த கலர் எப்படி இருக்கும் எதுவுமே ஐடியா இல்லாமல் ரொம்ப பிளைண்டாக போயிட்டுருக்கேன். ஸோ இனிமே தான் நான் ஒரு ஃப்ரிட்ஜை பார்த்து செலக்ட் பண்ணி நான் வந்து ஒரு ஷார்ட் லிஸ்டாவது பண்ணணும். அப்படி இருக்கும் போது டிஸ்பிளேல கொஞ்சம் நிறைய பீசஸ் வச்சிருக்க ஷோரூமா போனா நம்மளுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். டைரக்டா பார்த்து வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்னு நான் போயாச்சு. ஃப்ராஸ்ட் ஃப்ரீ தான் இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ நம்ம லிட்டர்ஸ் பார்க்கணும். நான் வந்து எல்லா ஃப்ரிட்ஜையும் ரவுண்ட் பார்த்தேன், எல்லா பிராண்ட்லேயும் பார்த்தேன். எனக்கு வந்து வேர்ல்பூல், கோத்ரேஜ் அண்ட் எல்ஜி வந்து என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. எல்லா கெப்பாசிட்டிலையுமே சாம்சங் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ அதனால சாம்சங் வேண்டாம் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நான் பார்த்தேன் இந்த 3 பிராண்டில் நான் ப்ரிஃபர் பண்ணுற கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி 3 ஃப்ரிட்ஜ் நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். இதில் கலர் வந்து மோரார்லெஸ் எல்லாமே சேமாக தான் இருக்குது, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, எல்லாமே ஸ்டீல் கலராக தான் வருதுன்னு சொன்னாங்க. ஸோ நான் பார்த்தது ஃபர்ஸ்ட் இந்த எல்ஜி நான் பார்த்தேன். அடுத்தது வந்து கோத்ரேஜில் இந்த பிளாக் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ கோத்ரேஜும் பார்த்தேன், அதுவும் என்னோட பட்ஜெட்டில் இருந்தது. அதுக்கப்புறம் 3ஆவதா ஒரு ஆப்ஷன் இருக்கணுங்கிறதுக்காக நான் வேர்ல்பூலில் ஒரு ஃப்ரிட்ஜ் செலக்ட் பண்ணேன். பட் அது வந்து இங்கே இருந்த மாடல் கொஞ்சம் ஜாஸ்தி கெப்பாசிட்டி உள்ள மாடலாக தான் இருந்தது. அது ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 4K ஜாஸ்தியாக போச்சு. பட் இருந்தாலும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ என்னோடய ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த 3 ஃப்ரிட்ஜ் தான் நான் இந்த ரிலையன்ஸ்லேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணேன். இந்த 3 ஃப்ரிட்ஜோட கோட் எடுத்துகிட்டு நான் அடுத்த கடையான சரவணா ஸ்டோர்ஸ்க்கு போயிருந்தேன். எப்போவுமே சரவணா ஸ்டோர்ஸ்னால் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற தாட் நம்மளுக்கு இருக்குது. அந்த ஐடியாவில் தான் நான் சரவணா ஸ்டோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணேன். இங்கே நான் ரேண்டமாக எந்த ஃப்ரிட்ஜுமே பார்க்கல, டைரெக்டாக போயிட்டு இந்த பிராண்டில் இந்த ஃப்ரிட்ஜ் இந்த கெப்பாசிட்டியில் இருக்கான்னு தான் கேட்டேன். அவங்க அந்த ஃப்ரிட்ஜை போய் காமிச்சாங்க. ஸோ அதில் வந்து ரேட் கம்பேரிசன் மட்டும் நான் பண்ணிக்கிட்டேன். எல்லா கடையிலையும் ஒரே மாடல் வந்து இருக்காது, கொஞ்சம் வந்து கெப்பாசிட்டி டிஃப்ரென்ஸு மாடல் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ வந்து நம்மளால் எக்ஸாக்டாக அந்த ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் வந்து நம்மளால் கம்பேர் பண்ண முடியாது. மோர் ஆர் லெஸ் இப்போ 272 லிட்டர்ஸ் நம்ம பார்க்குறோன்னா 288 லிட்டர்ஸ்க்கு வேணால் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி நான் கம்பேர் பண்ணி பார்த்தேன். சரவணா ஸ்டோர்ஸ்லேயே நம்ம பார்த்த எல்ஜி 288 லிட்டர்ஸ் இருந்துச்சு, அது வந்து மோர் ஆர் லெஸ் சேம் தான். அடுத்து கோத்ரேஜில் நான் பார்த்த 272 லிட்டர்ஸும் ஒரு 2000 rupees அப்ராக்சிமேட்டாக ஜாஸ்தியாக இருந்தது. வேர்ல்பூலில் 327 லிட்டர்ஸ் அங்கே இல்லை, ஆனால் 308 லிட்டர்ஸ் தான் இருந்துச்சு. அதுவுமே ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ வந்து ரிலையன்ஸோட கம்பேர் பண்ணும் போது இங்கே வந்து ஒரு 1500 to 2000 கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ கம்பேரிட்டிவாக எனக்கு ரிலையன்ஸ் வந்து கம்மியாக இருந்த மாதிரியே இருந்தனால நான் இதிலேருந்து எந்த ஃப்ரிட்ஜுமே நான் செலக்ட் பண்ணலை. கோட் மட்டும் வாங்கிட்டு நான் வெளில வந்துட்டேன். ஸோ இந்த கடையில் நான் கேட்ட வரைக்கும் கோத்ரேஜில் டைரக்ட் சர்வீஸ் இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அது என் மைண்டில் கொஞ்சம் போய் ஸ்ட்ரைக் ஆச்சு. பட் சரவணாவில் ரேட் 1000 to 2000 கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனதுனால நான் அங்கே எதுவுமே நான் வாங்குறதா இல்லை. ஸோ இந்த கடையவே நான் அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அடுத்து நாங்கள் போன கடை தான் சத்யா.
சத்யாலேயும் நாங்கள் பார்த்த அந்த 3 ஃப்ரிட்ஜுமே இருந்துச்சு. எல்ஜி 288 லிட்டர்ஸ் இல்லாமல் 308 லிட்டர்ஸ், அதாவது அதை விட பெரிய கெப்பாசிட்டி உள்ள ஃப்ரிட்ஜே இருந்துச்சு. ரிலையன்ஸை விட கம்மி ப்ரைஸிங்கே கொடுத்தாங்க, பட் கெப்பாசிட்டி இது கூட. அடுத்து கோத்ரெஜும் நான் பார்த்தேன், இதுவும் ரிலையன்ஸும் மொரலஸ் சேமாக தான் இருந்தது. ஸோ வேர்ல்பூலில் 308 லிட்டர்ஸ் வந்து எல்ஜியோட ஒரு 4000 ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருந்தது, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அந்த ட்ரேயில் மட்டும் கொஞ்சம் மெட்டீரியல் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. பட் எல்ஜி சேம் கெப்பாசிட்டி அதை விட கம்மியாக கிடைக்கும் போது எல்ஜி வந்து எனக்கு பார்க்கவும் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, ப்ளஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. அதனால் நான் அது சூஸ் பண்ணேன். ஸோ இங்கே நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணது வந்து வேர்ல்பூல் வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ நான் இப்போ ஆப்ஷனில் வச்சுருக்கிறது எல்ஜி 308 லிட்டர்ஸும் கோத்ரெஜ் 272 லிட்டர்ஸும் தான். பட் இங்கேவே எனக்கு பெஸ்ட் ப்ரைஸிங் கிடச்சிது. நான் வந்து ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்தேன் கம்பேரிட்டிவாக. பட் இருந்தாலுமே இன்னும் 2 கடை போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவில் நாங்கள் இந்த 2ஓட கோட் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் போன கடை தான் க்ரோமா வந்து டாட்டாவோடது. ஸோ அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா எல்ஜி அங்கேயுமே இருந்துச்சு 272 லிட்டர்ஸ். ஸோ இதுவுமே வந்து கிட்டத்தட்ட சேம் ப்ரைஸிங் தான், பட் சத்யா அளவுக்கு கம்மியாக இல்லை, கொஞ்சம் ஒரு 1000 rupees ஜாஸ்தியாக இருந்தது. இதில் கோத்ரெஜ் வந்து அவங்க டிஸ்பிளேலே வைக்கல. எனக்கு இங்கே தான் ஒரு பாயிண்ட் ஸ்ட்ரைக் ஆச்சு. கோத்ரெஜில் வந்து டைரக்ட் சர்வீஸ் கிடையாதுன்ட்டு சரவணாவில் சொன்னது எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ப்ளஸ் ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்னால் கண்டிப்பாக டிஸ்பிளேயில் வச்சுருப்பாங்க, பட் இங்கே டிஸ்பிளேலே இல்லை அப்படின்னா கோத்ரெஜ் வந்து ஒரு ஆப்ஷனாக இருக்க வேணான்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் கோத்ரெஜை வந்து நான் ஒரு டவுட்டில் போட்டு வச்சுருந்தேன், ஐ மீன் ஒரு வெயிட்லெஸ் மாதிரி. க்ரோமாவில் நாங்கள் இன்னொரு க்ரோமாவோட ப்ராடக்ட் ஒன்று பார்த்தோம், அதுவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த ஃப்ரிட்ஜ் இப்போ பிளைண்டாக போய் அதை எடுக்கலாம் அப்படின்னா எடுத்துடலாம், அந்தளவுக்கு எனக்கு அந்த ஃப்ரிட்ஜ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. க்ரோமாவோட 303 லிட்டர்ஸ் வந்து நான் பார்த்தேன். ஃப்ரிட்ஜ் நல்லா பெருசாக, அதே மாதிரி மெட்டீரியலும் நல்லா குவாலிட்டியாக திக்காக இருந்தது. ப்ரைஸும் நான் எதிர்பார்த்த ப்ரைஸ் தான், ஆல்மோஸ்ட் சத்யாவில் கொடுத்த அந்த சேம் காஸ்ட் தான் வந்தது. காஸ்ட் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலுமே எனக்கு க்ரோமாங்கிற ஒரு புது ப்ராடக்டை ட்ரை பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்கியாக தோணுச்சு. ஏன்னா அது இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க, அதோட ரிவ்யூஸ் என்ன இருக்குன்னு தெரியல. ஸோ அதனால் நான் அந்த ஃப்ரிட்ஜை வந்து எலிமினேட் பண்ணேன். ஸோ இப்போ நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிறது ஒரே ஒரு ஃப்ரிட்ஜ், எல்ஜி பிராண்டில் 308 லிட்டர்ஸ், அது மட்டும்தான் இருக்குது. சத்யாவில் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்சேஞ்சுமே 1000 rupeesக்கு எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுவுமே நம்மளுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஸோ அந்த பாயிண்ட்டையே நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ க்ரோமாலேருந்து வெளியே வரும்போதே எனக்கு எல்ஜி பிராண்டுன்னு ஃபிக்ஸ் ஆகிட்டேன். ஸோ அதில் 308 லிட்டர்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்க வேர் ஹவுஸில் இருக்கும், மேபி டிஸ்பிளேல இல்லை. சரி ஓகே, இது வந்து 308 லிட்டர்ஸ் எல்ஜியில் எங்கே பெஸ்ட்டாக கிடைக்கும் நம்ம வந்து பார்க்கலாம், அங்கே வந்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவெடுத்து இப்போ ஃபைனலாக எல்ஜி 308 லிட்டர்ஸ் தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நாங்கள் போன கடை வந்து விவேக்ஸ் வந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு இது எல்லாமே ஒரு தடவை சுற்றி பார்த்தேன். ஸோ அங்கே போயிட்டு நான் பார்த்த எல்லா ஃப்ரிட்ஜு எல்லா பிராண்டுமே நான் பார்த்தேன். ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ஜாஸ்தி தான். அவங்க ப்ரைஸ் கூட கண்டிப்பாக வீடியோ எடுக்க விடல, மேபி ஜாஸ்தியாக வச்சுருக்கோம் தெரிஞ்சே அவங்க எடுக்க விடலையா என்னன்னு தெரியல. மித்த எல்லா கடையிலையும் சப்போர்ட் பண்ணாங்க, அங்கே மட்டும் எடுக்க விடலை. பட் கம்பேர் பண்ணி நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வாங்கின 2 கோட்டையும் அது ஆன்லைன் ரேட்டையும் நான் கம்பேர் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. அவங்கள்ட்ட எல்ஜி 308 லிட்டர்ஸ் வந்து 32,500 வரைக்கும் போச்சு, ஒரு 25 கிட்ட ஜாஸ்தியாக தான் இருந்தது. அதனால விவேக்ஸ் வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். ஃபைனலாக நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுத்த ஃப்ரிட்ஜு எல்ஜி 308 லிட்டர்ஸ் சத்யாவில் எடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இருக்கிறதுலே பெஸ்ட் ப்ரைஸாக கிடச்சிது. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தோம். 3 டேஸில் டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னாங்க. சரி ஓகே, வேறு ஆப்ஷனும் இல்லை, எனக்கு வேறு சூஸ் பண்ணுறதுக்கு மனசும் இல்லை, அதனால் ஓகேன்னு பே பண்ணிட்டு வந்தாச்சு. ஆனால் நெக்ஸ்ட் டேவே வந்து வீட்டுக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. எங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் தான், என்னடா 3 டேஸ் ஆகும்னு நினச்சோம், ஆனால் உடனே டெலிவர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. ஸோ எங்களோட ஃப்ரிட்ஜ் இப்போ பக்காவாக வந்து இறங்கிடுச்சு. நல்லா செம்ம ஹைட்டாக செம்ம ஸ்பேஷியஸாக இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் vlog எதுக்கு நான் போட்டேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னா டைரெக்டாக போய் வாங்காமல் ஒரு கம்பேரிசனோட வாங்கினீங்கன்னா உங்களால் பெஸ்ட் ப்ராடக்டாக செலக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் எப்படி அதை பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன்.
இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அன்டில் தென் பை.